ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது கொட்டாவி மற்றும் ஏன் கொட்டாவி வருகின்றன என்பதை பற்றி. கொட்டாவி என்பது தன்னியல்பாக வாயை பெரிதாக திறந்து மூச்சுக்காற்றை வாயு வழியாகவும் மூக்கு வழியாகவும் உள்ளிழுப்பதும் பின்னர் நுரையீரலில் இருந்து பெருமூச்சாக வாயு வழியே காற்றை வெளிவிடுவதுமான செயலை குறிக்கும். இத்துடன் கைகால்களை நீட்டி மடக்குவதை சோம்பல் முறித்தல் அல்லது நெட்டி முறித்தல் என்பர். கொட்டாவி விடுதல் பெரும்பாலும் தூக்கத்துக்கு முன்னும் பின்னுமோ கடுமையான வேலைக்கு பின்னோ பிறரிடமிருந்து தொற்றியோ ஏற்படுகிறது. இது வழக்கமாக அயர்வு, இறுக்கம், தூக்க உணர்வு, சலிப்பு, பசி ஆகியவற்றோடு இணைந்த நிகழ்வாகும். மனிதர்களில் அடிக்கடி மற்றவரிடமிருந்து கொட்டாவி தொற்றிக்கொண்டு வருகிறது. எனவே கொட்டாவி ஒரு தொற்றுவினையும் கூட. அதாவது வேறொருவர் கொட்டாவி விடுவதை பார்த்த உடனே கொட்டாவியை பற்றி பிடிக்கும் போதோ கொட்டாவி விடுவதை பற்றி எண்ணி பார்க்கும் போதோ கூட ஒருவருக்கு கொட்டாவி ஏற்படக்கூடும். இது ஒரு வகை நேரிய பின்னூட்டத்துக்கான எடுத்துக்காட்டாகும். இந்த தொற்றிக்கொள்ளும் வகை கொட்டாவி சிம்பன்சி, நாய்கள், பூனைகள், பறவைகள், ஊர்வன ஆகிய உயிரினங்களிலும் இருக்கிறது. கொட்டாவியின் போது நடுச்செவியில் உள்ள செவிப்பறை இழுப்பு தசை சுருங்குகிறது. இது தலைக்குள் கொட்டாலோசையை எழுப்புகிறது. மனிதர்களிலும் விலங்குகளிலும் கொட்டாவிக்கு பிறகு தன்னியல்பாக கைகள், கழுத்து, தோள்கள், முதுகு போன்ற உடற்பகுதிகளின் நெட்டி முறித்தலும் தொடங்குகிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் கொட்டாவி ஏன் வருகின்றது என்பதை ஆராய்வோம். முதலாவதாக, கொட்டாவியின் போது காற்று ஆழமாக உள்ளிழுக்கப்படுவதால் நுரையீரலில் நுண்ணறைகள் சுருங்கிவிடாமல் தவிர்க்கப்படுகின்றன. இரண்டாவதாக, மூளை குளிர்வடைகிறது. மூன்றாவதாக, கூடுதல் எச்சரிக்கை உணர்வு நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புவதை தன்னையறியாமல் வெளிக்காட்டும். நான்காவதாக, குருதியில் கரிமவலி, உயிர்வலி நிலைப்பாடு மாறுபடுதல். ஐந்தாவதாக, ஈடுபாடின்மையை தெரிந்தோ தெரியாமலோ வெளிப்படுத்தல். ஆறாவதாக, அயர்வு. ஏழாவதாக, மூளைக்கு போதிய அளவு குளுக்கோஸ் கிடைக்காததால். எட்டாவதாக, உறக்கத்திற்கான தேவை மற்றும் அசதி அதிகமாகும் வேளையில் அடிக்கடி வரும் கொட்டாவியானது சூடாகிப்போன மூளையை குளிர்விக்கும் ஒரு காரணியாக உள்ளது. கடைசியாக, நுரையீரலில் தேங்கிப்போன அளவுக்கு அதிகமான கரியமில வாயு கொட்டாவியின் மூலம் வெளியேற்றப்பட்டு புதிய புராணவாயுவை அதாவது ஆக்சிஜனை நுரையீரல் உள்வாங்குகிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். நன்றி, பாய்.